வணக்கம் மக்களே. சென்னைனாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது டிராஃபிக், வெயில், பில்டிங்ஸ் தாங்க. ஆனால் இந்த பரபரப்பான நகரத்துக்குள்ளேயும் மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கிற ஒரு அருமையான க்ரீன் ஸ்பாட் தான் இருக்குது. அது தொல்காப்பிய பூங்கா, அதாவது அடையார் ஈகோ பார்க். காலையில் இங்கே வாக்கிங் போகிறதுக்கே ஒரு தனி ஃபீல். சுற்றி நிறைய பெரிய பெரிய மரங்கள், மங்கள காடுகள், பறவைகளோட சத்தம், குளிர்ச்சியான காற்று, நடுவில் அழகான தண்ணீர் ஏரிகள். சென்னையில் இருக்கோமான்னு ஒரு நிமிஷம் மறந்துடுவீங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா? தினமும் ஸ்க்ரீனை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக ஒரு தடவை இங்கே வந்து வாக் பண்ணி பாருங்கள். மனசு உடலும் ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு இயற்கை வனப்பகுதி. அதனால் கொசு, பூச்சிகள், சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகளை கூட்டிகிட்டு வரீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபுல் ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தால் நல்லது. நுழைவு கட்டணம் ஒருவருக்கு 20 ரூபாய். வாக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலை 6:30 8 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. வியாழக்கிழமை மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் மூடப்பட்டிருக்கும். நேரடியாக போனால் என்ட்ரியும் போட்டுக்கலாம், இல்லைனா ஆன்லைன் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். சென்னையில் நேச்சரை ரசிக்கணுன்னா, அப்புறம் மார்னிங் வாக்குக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் தேடுறீங்கன்னா இந்த தொல்காப்பிய பூங்கா கண்டிப்பாக உங்கள் லிஸ்ட்டில் இருக்கணும். பள்ளியோ தள்ளியோ போய் தான் அப்படி வரப்போம். சரியா? வந்து பார்க்கலாமா என்ன தெரியுது? இல்லை என்னென்ன இருக்கு, என்னென்ன எழுதி இருக்குது படி ரக்ஷா. என்னென்ன எழுதி இருக்குது? நீ என்ன படிக்கிற? ஸ்கூல் படிக்கிற? எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். சரி, நம்ம டிக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா? சரி வாங்க. அந்த இடத்துல வந்து லிமிட்டாக ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா டைப் போட்டிருக்காங்க. ஆனால் எங்கே இருக்குது குளம்? உங்களுக்கு தெரியுதா குளம்? தெரியுதா? ஆனால் அந்த இடத்தெல்லாம் போகக்கூடாது. குருவிலாம் கத்திட்டு பாடுறா, சூப்பராக இருக்குல்ல? லெஃப்ட்டில் போனோமா ரைட்டில் போனோமா? ரைட்டில் எங்கப்பா அந்த பார்க்கு? அங்கெல்லாம் போகக்கூடாது. அப்படியே போ. எப்போ பார்க்குங்கப்பா? நீ நேராக வச்சுக்கோ. காட்டணும் பவிச்சுக்கலாம். நீ எடுக்கிறீங்களா? ஏதாவது பேசுவோம். என்ன தோணுதான் பேசுவோம். தியா, இவளை எடுத்தி, அவளை எடுத்தி அங்கே பார்த்து பேசு. பார்த்துங்க, இது வந்து இதுதான் வந்து ஈகோ பார்க்கோட அந்த ஏரி. ஃபேமஸ். இதுதான் பரவாயில்ல.
எனக்கு அந்த பாம்பு பார்க்கலாம். இல்லை வா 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 வா. அது ஒன்றும் இல்லை, தீனி தீனி. You want to go this side? அவ போறான். அவ போயிடுடி. அவளும் போட மாட்டேன். போனாலும் வரவா. தவளை கொடு. இதெல்லாம் பாரு, அந்த சைடு போய் பாரு, இதெல்லாம் சுத்துறானே. சரி வா, வேற என்ன இருக்கு பார்க்கலாம். இது வந்து பறவைகள் இடம்பெயர்தல் போட்டிருக்கு. ஆல்மோஸ்ட் 2100 பறவைகள்லேருந்து 300 பறவைகள் வரைக்கும் இங்கேருந்து மற்ற இடத்துலேருந்து வந்து இந்த குளத்துலேருந்து முதல்ல வந்துடுச்சுங்க. My cutie pie. பிடிச்சிடுவா, கை பிடிச்சிடும். எப்படி என்னது பாரு? சும்மா அது வந்து பூச்செடி மாதிரி. நல்லா இருக்குல்ல? இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. வாவ். உள்ள போறியா? நீ உள்ள போயிட்டு வா, நாங்கள் வெளியில நிற்கிறோம். சரி அந்த பக்கம் போ. ரக்ஷா வேற என்ன பார்க்குறே சொல்லு. ஒரு பாம்பு இருக்குமேப்பா. அதெல்லாம் இங்கே இல்லை, அது நடந்து போனோம். அவ்வளோ புதுசு இருக்கும், இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது வந்து ஓகே. இதுதான்டா ரக்ஷா, ஞாபகம் இருக்காடா? இதுதான்டா ரக்ஷா நம்ம போனது. இல்லைடா, இதுக்குள்ள நம்ம போய் தான் வந்து வந்திருக்கோம். கரெக்டாக ஞாபகம் இருக்கா? இங்கே வா, இந்த பக்கம் வா. இது ஆக்சுவலாக காடு மாதிரி இருக்கு. தியா இங்க பாரு, நான் யாருன்னு கேட்குறேன். நீ யாரா? இப்போ எங்கே வந்திருக்கோம்? இப்போ நம்ம இந்த பிரிட்ஜ் வழியாக தான் அந்த சைட் போக போகிறோம். சூப்பராக இருக்குது பாரு பிரிட்ஜ். ஃப்ரண்ட்டில் போங்க, 2 பேரும் நடந்து போங்க. பட்டர்ஃப்ளைலாம் இருக்குது, நிறைய செடிலாம் இருக்குது. ரக்ஷா திரும்பி காட்டுங்க, திரும்பி பாருங்க எப்படி இருக்கு பாரு. இங்க பாரு ரக்ஷா. ஃப்ளைட் வருதுடி ரக்ஷா. ரக்ஷா ஃப்ளைட்.
சூப்பராக இருக்குல்ல ரஷ்யா? இங்கே வந்தா சொல்லோட ஆமாம், நாட் அலோன் போட்டு அதனால போகக்கூடாது. போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. முன்னாடி இருந்தது இப்போ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல. வா போகலாம், போங்க போங்க. இது உடஞ்சிருக்கு. ரக்ஷாதியா முன்னாடி போங்க, 2 பேரும் முன்னாடி போய் பேசுங்க. பக்கத்தில் வச்சு பேசு, எதாவது பேசிட்டே போ. ரக்ஷோ இங்கே பார்த்து பேசு. ரக்ஷா திரும்பு. ராக் எங்கே பாரு, இது ஒரு இன்னும் புதுசாக இருக்குல்ல ஜி இது. முள்ளு முள்ளா இருக்குப்பா. பட்டாப்பூச்சி, பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை வீடா? பட்டர்ஃப்ளைலாம் இருக்குடி. இங்க பாரு. எப்பா பயமா இருக்குப்பா, வாப்பா போயிடலாம். ஹாய், எல்லாரும் வாக்கிங் வராங்க, நீ போய் பை. பின்ன இந்த இடத்த கையடி. அப்பா இங்க பாருப்பா. ஏன் சட்டையை கொஞ்சம் உருறி கிழிச்சிட்டு போறீங்க கையை? ஏய் பாம்பெல்லாம் இருக்குமா இங்க? வாய வச்சு சும்மா இரண்டி. அப்பா தீபாவளி கை பிடிச்சிக்கோ. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு எல்லாமே, நீங்கள் பேசுறதெல்லாம். எப்படி இருக்கு? கொஞ்சம் தள்ளி போயேன். அப்புறம் இங்க சூப்பரா இருந்தது டாடி. என்ன நடந்துச்சு? என்ன பார்த்த நீ? நான் பாம்பு பார்த்தேன். ஒரிஜினல் பாம்பா பொம்மையா? பொம்மை, சேலும் பொம்மை மாதிரி பார்த்தேன். நிறைய கீழெல்லாம் பூச்சிகள் பார்த்தேன். அவ்வளோதான். பிரியாணி. அப்புறம் 4 கிலோமீட்டர் நடந்தா. 4 கிலோமீட்டரா? என்ன நடந்தீங்களா? ஆமா. சரி இங்கே பாரு, பிரியாணி பேசு. லோட்டஸ் பார்த்தேன். அங்கே பார்த்து பூ பார்த்தேன். என்ன பூ பார்த்தேன்? உனக்கு பிடிச்சிருக்காது? நடந்து வந்தியா? கரெக்டு. அப்புறம் இங்கேருந்து வரும்போது ஏதோ அப்படியே டக்குன்னு நவுந்து போயிடுச்சு. ஸ்பைடரு நிறையா பார்த்தேன். நான் நிறைய பார்த்தேன். சூப்பராக இருந்தது. சரி போகலாமா? அப்போ இங்கே பாரு, இங்கே பாரு ரக்ஷதியா, நம்ம இன்னைக்கு முடிச்சிட்டோம், கிளம்பலாமா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்து வா, மறுபடியெல்லாம் இங்கே வருவீங்களா நீங்கள்? இங்கே எங்கே போவீங்க மறுபடியும்? இதுக்கே broken bridge. அடுத்து எங்கே போகிறோம்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே போல சென்னையில் இருக்கிற ஹிடன் பிளேசஸை என்னோட சேனல்ல பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் உங்கள் அருண் பிரசாத். அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி.